வணக்கம். நான் ஆயுர்வேத டாக்டர் கார்த்தியன் பேசுகிறேன். கே ஆயுர்வேதம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக அவங்களை சந்திக்கையில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கே ஆயுர்வேதம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கனையும் டச் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஒரு 4-5 வீடியோவை பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான வியாதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஸ்துமா வீசிங் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு அந்த வீசிங் ரொம்ப ஒரு பாடாப்படுத்தக்கூடிய வியாதி அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன மெக்கானிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு லங்ஸோட கெப்பாசிட்டி கம்மியாயிடுது. அதாவது சளினால கூட இருக்கலாம். சுவாச பாதை சுருக்கமாயிடும். அந்த சளி அதிகமாக இருக்கனால சுவாச பாதை சுருக்கமாகி மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறதுனால தான் அந்த வீசிங் வருது. ஸோ இதோட காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கோம், சளி, இருமல், அப்புறம் வைரல் இன்ஃபெக்ஷன், அப்புறம் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கோட இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். இல்லை உடம்புல வேற ஏதாவது கிருமி தொந்தரவுகளோ இல்லை வேற தொந்தரவுகள் இருந்தால் கூட இந்த மாதிரி வீசிங் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் குளிர்ந்த காற்று, அதாவது சில்னஸ் ரொம்ப இருக்கும் போது, ஒரு ஏசி மாதிரியா இருக்கும் போது அதனால கூட வீசிங் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் சில குழந்தைகள் ரொம்ப விளையாடும், உடற்பயிற்சியோ இல்லைன்னா போயிட்டு நம்ம விளையாண்டு வரும்போது அதிகமான அளவு வேர்வை அந்த தலையில இறங்கினால கூட சளி பிடிச்சு வீசிங் வரலாம். இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்னால, குழந்தைகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால இருக்கனால கூட அந்த மன இறுக்கங்கள் அதனால கூட இருக்கலாம். அல்லது பேரண்ட்டுக்கு அவங்களுக்கு வம்சாவளியா அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இருந்தால் அதனால கூட குழந்தைகளுக்கு இந்த வீசிங்கும் ஆஸ்மாவும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம சுற்றுப்புறம், அதில் ஏர் பொல்யூஷன் இருக்கலாம், ஸ்மோக் இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு தொந்தரவுனால கூட அந்த குழந்தைக்கு நேசல் கன்ஜஷனை வீசிங்கோ ஆஸ்மாவோ வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் இதோட சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த குழந்தைய பார்த்தாலே தெரியும், இருமல் இருக்கலாம், சளி இருக்கலாம், மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அப்புறம் அந்த செஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், படுத்தா தூங்க முடியாது, அந்த குழந்தை உருண்டு உருண்டு படுத்துக்கிட்டே இருக்கும். அல்லது மூக்கு ஒரு சைடை படுக்கும் போது அடைக்கிற மாதிரி இருக்கும், எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதனால உடம்பு சோர்வு இருக்கலாம். அப்புறம் அந்த சவுண்டு நம்ம நெஞ்சு பகுதியில் வச்சு பார்த்தோம்னா கர் கர் அப்படின்னு சவுண்டு இருக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீசிங்கோட ஆஸ்மாவோட முக்கியமான சிம்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த மாதிரி வீசிங் இருக்க குழந்தைக்கு நம்ம ஃபுட்டில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதாவது புளிப்பான உணவு, அப்புறம் காரமான உணவு, அப்புறம் ரொம்ப குளிர்ச்சியான உணவு, ஐஸ்கிரீம் மாதிரி உள்ளது, அப்புறம் மீன், சிக்கன், முட்டை, புரோட்டா, அப்புறம் ஜங்க் ஃபுட்டு, இதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நமக்கு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட வரலாம். இல்லைன்னா ஒரு அதிகமான சளி பிடிக்கிற மாதிரியான குளிர்ந்த உணவுகளை எடுக்கிறனால கூட இந்த வீசிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த வீசிங் இருக்க குழந்தைய டெய்லி தலைக்கு குளிக்க வைக்கணும். அப்படியாவது கழுத்துக்கு கீழே மட்டும் தான் குளிக்க வைக்கணும், தலைக்கு அதிகமாக குளிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா அந்த சளி பிடிச்சி மறுபடியும் வீசிங் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் இந்த ஆஸ்மாவுக்கு நம்ம ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஸ்மா சளி ரொம்ப அதிகமாக இருக்கனால நம்ம ஹோம் ரெமெடியிலே சரியாயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப அதிகமாக அந்த இழப்பு இருக்கிறத குறைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் ரொம்ப மூச்சு விடுறதுக்கு குழந்தை சங்கடப்படுது அப்படின்னா, பச்சை கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் நல்லா சூடு பண்ணி இந்த நெஞ்சு பகுதியோ இல்லை முதுகு பகுதியில் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த குழந்தை நல்லா மூச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறது, மஞ்சள், ஆடாதோடா, துளசி, வேப்பிலை, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஆவி பிடிக்கும் போது அந்த மூக்கில் ஏதாவது கன்ஜஷன் இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அது சரியாகி கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்புறம் நம்ம சிங்கிள் மெடிசனாக பார்த்தீங்கன்னா ஆடாதோட எடுக்கலாம், தூதுவளை எடுக்கலாம், கண்டகத்திரி எடுக்கலாம், அதிமதுரம் எடுக்கலாம், துளசி எடுக்கலாம். ஸோ இதெல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு சாறு எடுத்து நீங்கள் தேனில் கலந்து கொடுக்கலாம்னு கொடுக்கலாம். இல்லைன்னா பவுடர் ஃபார்மில் இருந்தாலும் தேனில் கலந்து கொடுக்கலாம். இல்லை நீங்கள் எல்லாமே எடுத்து ஒரு கஷாயம் மாரியாக போட்டு கொடுக்கும் போதும் அந்த நாள்பட அந்த சளி, நெஞ்சில் இருக்க சளி வெளியில் உங்களுக்கு அந்த குழந்தை ஈஸியாக மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். நம்ம லங்ஸில் இருக்கக்கூடிய சளி வெளியில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வீசிங் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்போ அந்த நெஞ்சு சளி உங்களுக்கு முழுமையாக வெளியில் வருதோ அப்போ அந்த குழந்தை ஃப்ரீயாக இருக்கும். நெஞ்சில் சளி இருக்கிற வரைக்கும் 4 நாளைக்கு நல்லா இருக்கும். மறுபடியும் இன்ஃபெக்ஷன், ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷனோ இல்லை ஏதாவது தண்ணி மாறிச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த சளி கூடி வீசிங் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். ஸோ அந்த சளி ஃபுல்லாக எடுக்கிற வரைக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம
இது போக இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம், முழுமையாக குணப்படுத்த முடியாது. நம்ம வந்து கொஞ்சம் ஆயுர்வேதிக் மெடிசின் சேர்த்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இதில் இருந்து முழுமையாக வெளியில் வந்துடலாம். ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக வெளியில் வந்துடலாம். நம்ம கனகாசமம், வாசாரிஷ்டம் இது ரெண்டுமே ரொம்ப அற்புதமாக நல்லாயிருக்கும். அப்புறம் சுவாச கோடாரி டேப்லெட் அது நல்லாயிருக்கும். சுவாச படிகாமிர்தம் இருக்குது, சுவாச கிங் இருக்குது, சுவாசாமிர்தம் இருக்குது, சுவாசலின் இருக்குது, விசில் சிறப்பு இருக்குது, ஆடாதோடை சிறப்பு இருக்குது, சோமேஸ்வரி சிறப்பு இருக்குது, ஆஸ்மா கேப்சூல் இருக்குது, ஆஸ்மாட்டிகா கேப்சூல் இருக்குது, ப்ராங்கோசில் டேப்லெட் இருக்குது, சுவாச கோடாய் இருக்குது, சுவாசானந்த டேப்லெட் இருக்குது. ஸோ இதெல்லாம் மருத்துவரோட ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நெஞ்சு சளி வந்து முழுமையாக குணமாகி அந்த குழந்தைங்க வந்து மூச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இதை வந்து எப்படியுமே வந்து கொஞ்சம் ஒரு லாங் ப்ராசஸாக எடுத்தீங்கன்னா அந்த நெஞ்சு சளியெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக அந்த வீசிங் இல்லாத அளவுக்கு வாழக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.